அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிராங்கைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்பு சளி நோய்க்கான ஒரு இயற்கையான மருந்துகள் நம்ம சேஃபாக என்ன யூஸ் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம அதிகமான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணும்போது சளி நெஞ்சுக்குள்ளேயே தேக்கம் அடைவது தான் பல்வேறு க்ரானிக் ப்ராப்ளம்ஸ்க்கான ரீசன். ஸோ அப்போ நம்ம யூஸ் பண்ணுற மெடிசன் கொஞ்சம் ஹெர்பல் மெடிசன்ஸாக இருந்ததுன்னா, இயற்கை மருந்துகளாக இருந்ததுன்னா அந்த சளி உடலை விட்டு வெளியேறவும் ஒரு வாய்ப்பாக அமையும். நாமும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம டேக் கேர் பண்ணிக்க முடியும். சரி, பிராங்கைட்டிஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, லங்ஸில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைன்யூட்டான வெசல்ஸில் எல்லாத்துலேயுமே சளி ரொம்பவே அப்படியே போயிட்டு ஒரு லாக் ஆகிறது தான் இந்த ப்ராப்ளம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, தொடர்ந்து சளி கெட்டி ஆகிட்டே போகும். அது அந்த நுரையீரலை விட்டு வெளிவர முடியாத அளவுக்கு அங்கே ஒரு இறுக்கம் ஏற்பட்டு அந்த மார்பு சளி அப்படியே தேங்கி இருக்கும். அப்போ அவங்க தூங்கும் போது கர்ன்னு சத்தம் வர்றது, கொஞ்சம் தூரம் நடந்தாலே அப்படியே மூச்சு வாங்கிறது, சீக்கிரமாக டயர்டாகிறது, ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாகிறது, எப்போ பார்த்தாலும் ஒரு டிப்ரெஷன்லே இருக்கிறது. இந்த மாதிரி இதெல்லாம் இதோடைய ஒரு சிம்டம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பிராங்கைட்டிஸை கண்டிப்பாக ஃபுட் கண்ட்ரோல் மூலமாக நம்ம கட்டுப்படுத்த முடியும். ஸோ அப்போ உணவு கட்டுப்பாடு டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோட எண்டிங்கில் நம்ம லங்ஸ் டீடாக்ஸ் வீடியோட லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் கம்ப்ளீட்டான உணவு பற்றிய சந்தேகங்கள் அனைத்திற்கும் தெளிவாக நம்ம பதிவு போட்டிருக்கோம். ஸோ நம்ம பேஷண்ட்ஸுடைய ஃபீட்பேக்கை தான் வீடியோஸாக நம்ம தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு இருக்கோம். அது நிச்சயமாக உங்களை பிராங்கைட்டிஸ் ப்ராப்ளம்லேருந்து வெளிவருவதற்கு ஒரு நல்ல தகவல்கள் உங்களுக்கு தரும் என்று நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். சரி, இன்னொரு காரணம் என்ன? உணவு கட்டுப்பாடு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இன்னொரு காரணம் ஏற்கனவே நம்ம அட்மாஸ்பியர் ரொம்ப பொல்யூட்டடாக இருக்குது, மாசு. ஸோ அப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் நம் சுவாசிக்கும் போது உள்ளே போகிறதும், அது பத்தாதுன்னு நம்ம ஸ்மோக்கிங் ஹேபிட், ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் இதெல்லாம் கண்டினியூ பண்ண தொடர்ந்து அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி ரொம்பவே அதிக அளவில் தேக்கம் அடையுது. ஸோ அப்போ இந்த மாதிரியான சளி தேங்கும் போது பேஷண்ட்டுக்கு அதிகமாக எப்போ பார்த்தாலும் வீசிங் வருது, தலைவலி வருது, தொண்டை வலி வருது, உடம்பு பூரா வலிக்கும். அப்படியே ஒரு அடித்து போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வலி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு எப்பயுமே ஒரு வேலையே செய்ய முடியாது, சுறுசுறுப்பே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இந்த எல்லா ப்ராப்ளம்ஸ், கன்ஜஷன் இதிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கான சில ஹெர்பல் ரெமெடிஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாசரிஸ்டா சிரப். இது எல்லா கம்பெனிஸ்லுமே இருக்கும். உங்களுக்கு எந்த பிராண்டு வேணுமோ நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸான எல்லாமே, பிராங்கைட்டிஸ், சைனசிட்டிஸ், எல்லா காமன் கோல்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஹெர்பல் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சளியை குறைப்பதில் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. ஸோ இதை டோசேஜ் பார்த்திங்கன்னா 10லிருந்து 20 ml சுடுதண்ணியில் கலந்து ஆஃப்டர் ஃபுட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து கற்பூராதி சூரணம். இதுவும் எல்லாமே நம்ம சொல்கிறது எல்லாமே இப்போ எல்லாமே ஹெர்பல் மெடிசன்ஸ் தான். ஸோ இதோட டோசேஜும் யூசஸ் மட்டும் நம்ம தொடர்ந்து இப்போ பார்த்துட்டு வரலாம். நம்ம சொன்னது போல் இரும்பல், சளி, பசி இல்லாமல் இருக்கும். இப்போ சளி ப்ராப்ளம் இருந்தாலே மெயினான விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, மோஷன் போகாது, பசிக்காமல் வயிறு ஒரு மாதிரி ப்ளோட்டடாக இருக்கும். ஸோ அப்போ அந்த ப்ராப்ளம் கம்பைண்டாக இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம சொல்கிற இந்த 5 மெடிசன்ஸில் ஏதாவது ஒரு 2-3 நீங்கள் உங்கள் சிம்டம்ஸ்க்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ சில பேருக்கு பார்த்திங்கன்னா அப்படி சளி வாந்தியாக வரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மருந்தை பயன்படுத்தலாம். இதோட டோசேஜ் 1 முதல் 3 கிராம், அதாவது ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுக்கலாம். தேனில் கலந்து சுடுதண்ணி அதை சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடிச்சிடணும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா. ஸோ அடுத்து தூதுவளை லேகியம். தூதுவளை நம்ம எல்லாருக்குமே தெரியும், எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் அதை குறைக்கும். ஸோ நுரையீரலில் ஏதாவது பிரச்சனை இருந்தது, சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தது, இல்லை டிபி பேஷண்ட்ஸ் கூட இதை யூஸ் பண்ணலாம். ஸோ நெல்லிக்காய் அளவு காலை, இரவு, மதியம் கூட 3 வேளை கூட சாப்பிட்றதுக்கு அப்புறம் நம்ம பயன்படுத்தலாம். எந்த சளி மருந்து சாப்பிட்டாலும் தொடர்ந்து சுடுதண்ணி குடிக்கணும். அப்போ தான் நம்ம பிளட்டுடைய சர்க்குலேஷன் அதிகமாகும். அடுத்து அகஸ்திய ரசாயனம். இதுவும் இந்த தூதுவளை லேகியம் மாதிரி தான். ஸோ இதுவும் ஒரு நெல்லிக்காய் அளவு ஒரு 3 வேளை பயன்படுத்தலாம். இதுவும் நம்ம சொன்னது போல் பசியை, அப்சார்ப்ஷன் மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தும்.
க்ரானிக் காஃப் ப்ராப்ளம் வருஷக்கணக்காக இரும்பிகிட்டே இருக்காங்க அவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். லங்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். ஸோ டோசேஜ் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்து சிரப் மாதிரி எனக்கு வேணும் அப்படின்றவங்க டஸ்னில் கேரளா ஆயுர்வேதான்ற கம்பெனியில் டஸ்னில் அப்படின்ற ஒரு ஹெர்பல் காஃப் சிரப் கிடைக்குது. ஸோ இது வந்து ஒரு 5 ml இல்லை 10 ml ஒரு ட்வைஸ் அ டே சுடுதண்ணியில் கலந்து குடிக்கலாம். ஸோ இரும்பலுக்கான ஒரு நல்ல ஹெர்பல் மெடிசன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மருந்துகள் எல்லாமே ரொம்பவே ஒரு ஹெர்பல் காம்பினேஷனோடு இருக்கும். ஸோ நம்ம பயன்பாட்டுக்கும் நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். எந்த சளி மருந்து பயன்படுத்தினாலும் நிச்சயமாக உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை நம்ம பின்பற்றாமல் நம்ம எந்த மருந்துகள் பயன்படுத்தினாலுமே நம்ம உடம்புல சூடு அப்படின்றது அதிகமாகிடும். ஸோ அதனால் இந்த மருந்துகள்லாம் பயன்படுத்தும் போது அதிகமான மோர் நல்ல லிக்விட் டயட் வேணும். அதாவது ஜூஸஸ், சூப்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக எடுத்தால் தான் நம்ம உடம்புல இருக்க சளி கரைந்து நம்ம மோஷன் வழியாக அது வெளியேறும். ஸோ பயன்படுத்தி விட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சுவாச பிரச்சனைகள் சளி தொடர்பாக உங்களுக்கு என்ன கேள்விகள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதற்கான தனித்தனி பதில்கள் நிச்சயமாக நம்ம கிளினிக்லேருந்து உங்களுக்கு அந்த ரிப்ளை மூலமாக கண்டிப்பாக நம்ம எலபரேட்டாக உங்களுக்கு கொடுப்போம். ஸோ இன்னும் நம்ம கிளினிக்கில் அட்வான்ஸ் ஃபுட் ரீஃப்ளெக்ஸாலஜி அப்படின்ற ஒரு டெக்னிக் மூலமாக தான் நம்ம பல்வேறு க்ரானிக் ப்ராப்ளம்ஸை ரொம்பவே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஃபுட் ரீஃப்ளெக்ஸாலஜி அப்படின்றது நம்ம கால்களுடைய உள் பாதங்களில் இருக்கக்கூடிய சில நரம்புகளை தூண்டி விடுவதன் மூலமாக நம்ம உறுப்புக்களை நம்ம இங்கேருந்து அங்கே ஆக்டிவேட் பண்ண முடியும். ஸோ அப்போ எப்படி ஒரு ஸ்விட்ச் போட்டோன்னு ஒரு மெஷின் வந்து உடனே ஸ்டார்ட் ஆகுதோ அது போல் ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை தான் இந்த ஃபுட் ரீஃப்ளெக்ஸாலஜி அப்படின்றது. ஸோ அது மூலமாக சரி பண்ண முடியாத எவ்வளவோ பிரச்சனைகளை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இதோடைய ஒரு மேனிஃபெஸ்டேஷன் தான் வாக்கிங். இப்போ வாக்கிங் போனால் எவ்வளவோ நோய்கள் குறையிறதா நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அப்போ வாக்கிங்கில் என்ன ஆகுது, கால் உள்ளங்காலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அதை வந்து இன்னும் கரெக்டாக ப்ராப்பராக ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் தான் இந்த ஃபுட் ரீஃப்ளெக்ஸாலஜி. ஸோ இன்னும் இதை பற்றி உங்களுக்கு தகவல் எல்லாம் நம்மளுடைய சேனலில் நம்ம பல பதிவுகளில் கொடுத்துருக்கோம். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நம்ம கிளினிக்கில் நம்ம ஆன்லைன் டயட் கவுன்சிலிங் கொடுக்குறோம். மருந்துகளை விற்கும் வேலையை மட்டும் பார்க்காம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையே மருந்தாக எப்படி மாற்றி அமைக்க முடியும் அப்படின்ற கம்ப்ளீட்டான கவுன்சிலிங் தான் இது. இதற்கு நீங்கள் உங்கள் பற்றிய தகவல் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 9677400956 இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா நம்ம கிளினிக் மூலமாக உங்களுக்கு கம்ப்ளீட் சப்போர்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். உங்கள் ப்ராப்ளம்லேருந்து எப்படி வெளியே வர முடியுன்ற வழிகாட்டுதல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.